உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நீ என் மகனுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்க, அவனுடைய ஆத்மாக்கு அமைதியை கொடுத்திருக்க. உனக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்மா. நீங்க என்ன ஏத்துக்கிட்டத நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமா, நான் உன்னை ஏத்துக்கிட்டேன். நான் என் வாழ்நாள் உள்ள வரைக்கும் உன்னை நான் மறக்கவே மாட்டேன். சொல்லுங்கம்மா, நாம இப்ப எங்க போறது? நான் போகக்கூடிய இடம் ஒன்னே ஒண்ணுதான், பெத்லஹேம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் நீ எதுக்காக என் கூட வரணும்? நீ அழகானவ, சின்னவ. இங்க இருக்கிற பல பேர் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முன் வருவாங்க. உங்க அப்பா அம்மாவுடைய கனவும் நிறைவேறும் இல்லையா? வயசான காலத்துல நீ சந்தோஷமா இருக்கிறத அவங்க பார்க்கணும். நீ போயிட்டு வாமா. உங்க இஷ்டப்படியே நான் நடந்துக்கிறேன். நான் புறப்படுறேன் ரூத். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உங்களை விட்டு நான் போக மாட்டேன். நீ உங்க இடத்துக்கு திரும்ப போலனா எங்க போறதா இருக்க? உங்க கூட வரேன். ஏன் கூட வா. பெத்லஹேம்கா? அது ஆபத்தான பயணம். நாம போய் சேர்வோமாங்கிறதே சந்தேகம். அதோட அங்க வரவேற்பு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. நான் சொல்றதை கேளு, திரும்பி உன் இடத்துக்கே போ. கடவுள் நிச்சயமா உன்னை ஆசீர்வதிப்பாரு. நீ என் மேலையும் இறந்த என் மகன் மேலையும் அன்பு செலுத்திருக்க. தயவு செய்து நீ இங்க இருந்து போயிடு. நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். இனி நீங்க சொல்றபடிதான் நான் நடப்பேன். இனி நீங்க இருக்கிற இடத்துலதான் நான் இருப்பேன். உங்க வழக்கப்படிதான் நான் நடந்துப்பேன். இனி உங்க மக்கள் தான் என்னோட மக்கள். இனி உங்க ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம். அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நமக்குன்னு ஒரு வழி இல்லாமலையா போயிடும். நாம வாழுவோம். ஓ, எப்படின்னு சொல்லு. உங்களை காப்பாத்துறேன். அது சாதாரண விஷயம் இல்ல. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உன்னை இந்த வீட்ல இருந்து வெளியில போக விட மாட்டேன். நீங்க கஷ்டப்படாம இருக்கணும்னா நான் ஏதாவது வேலை செஞ்சுதான் ஆகணும். நான் புனித கட்டளைகள் படி இவரை ஏத்துக்கிறேன். இனி எங்களுக்குள்ள எந்த வேறுபாடும் இல்ல. எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நம்பிக்கை நிலைச்சு நிக்க இனிமே யெகோவா துணையா இருப்பாரு. நீ ஒரு புனித வாக்குறுதி எடுத்துக்கிட்டு இருக்க. உன்னோட வார்த்தைகள் உண்மையானது, ஆழ் மனசுல இருந்து வந்திருக்கு. சந்தோஷமா வாழுங்க. ஆண்டவரோட ஆசீர்வாதத்துல நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி.